எல்லாத்துக்கும் வணக்கங்க. திருச்செங்கோட்லேருந்து சதீஷ்குமார் பேசுகிறேங்க. நம்ம ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா டை பிளாக்குங்க. நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா திருச்செங்கோட்டு நாமக்கல் போகிற வழியில் ராயர்பாளையங்கிற ஊரில் தான் அமைஞ்சிருக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளோட கோழிங்க எந்த அளவுக்கு ஷெட்லேருந்து எவ்வளோ தூரம் போய் ஃப்ரீ மேய்ச்சலில் இருக்குது, எதனால் நமக்கு வெயிட் கெயின் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் காலைல வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது ஆண்மயில் தோகை விரித்து ஆடிக்கிட்டு இருந்ததுங்க. காலையில் ரெகுலராகவே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராகவே இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தோட்டத்தை சுற்றி நிறையா மயிலெலாம் இருக்குதுங்க. ஆண் மயில் பெண் மயில் நிறையா இருக்குதுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். நம்மளோட பட்டாக்கள்லாம் எந்த மாதிரி ஃப்ரீ ரேஞ்சில் இருக்குது, தாய் கோழிகள் குஞ்சுகள் எப்படி ஃப்ரீ ரேஞ்சில் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ இந்த கோழிங்க நிற்கிறதுக்கும் அதுக்குமே ஒரு குறைஞ்சது ஒரு 300 மீட்டர் டு 400 மீட்டர் இருக்கும். ஃபுல்லாகவே ஓப்பன் ரேஞ்சு தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி புழுகு அந்த மாதிரி எல்லாமே பொறுக்கி சாப்பிட்டு காட்டில் வந்து பார்த்திங்கன்னா சோளம் வச்சுருக்கோம், நிலக்கடலை இருக்குது, துவரை வச்சுருக்கோம், தென்னை மரம் தனியாக வச்சுருக்கோம். நம்ம கோழிங்களுக்காகவே ஆல்ரெடி வச்சது, அதெல்லாம் நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருப்போம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இவர் தான் நம்ம ஷெட்டோட இடையில வந்துட்டார். நம்ம ஷெட்டோட கிங் இவர் தாங்க. இவர் தான் நம்ம செக்யூரிட்டி கார்டு. 2 பேர் இருக்காங்க, கோம்பை பாய்ஸ் 2 பேர் இருக்காங்க. இவர் இன்னொருத்தர் அந்த பக்கம் இது இருப்பார். அதனால் அவர் வீடியோவில் கவர் ஆகல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம கோழிங்களாம் நம்ம ஷெட்டை விட்டு எவ்வளோ ஃப்ரீ ரேஞ்சில் இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட நம்ம ஃபார்முக்கு அதுக்கும் ஒரு 300 டிஸ்டன்ஸில் அங்கே அங்கே பில்லெல்லாம் இருக்குது, ப்ளஸ் நிலக்கடலை அங்கே போட்டிருக்கு. இப்போ இந்த ஓட்டி போட்டிருக்க வயலில் பார்த்திங்கன்னா சோளம் வைக்கலான் இருக்குது. கண்டிப்பாக இதில் எல்லாமே கோழிங்க இங்கே தான் மேய்ஞ்சிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கண்டிப்பாக அடைச்சி வச்சு ஒரு ஃபீடு கொடுக்குறோமோ இல்லை காலைல சாயந்தரம் வச்சு நம்ம ஃபீடு கொடுக்குறோமோ அது கண்டிப்பாக செட் ஆகாதுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா தெவரஞ்செடி கோழிங்களுக்காக போட்டது தான். நம்ம தெவர பருப்புன்னு சொல்லுவோங்க, அதுதான் இது. இது எதுக்காக போட்டிருக்கோன்னா நம்ம 1 மாதத்துக்கு குஞ்சுங்க வெளியில் விடும்போது காக்கா ரவுடு அந்த மாதிரி எதுவுமே தூக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது ஒரு 1/2 ஏக்கரா போட்டிருக்கோம். ஷெட்டுக்கு பக்கமாகவே போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம குஞ்சுங்க 1 மந்த் கழித்து வெளியில் விடும்போது எல்லாம் இந்த இடத்துல போய் சேஃப்டியாக இருந்துக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 மாதம் அது இன்னொரு யூஸ் நாங்கள் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு இன்னொரு யூஸ் ஆகுது. மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து ஆடுங்களும் வச்சுருக்கோம், நாட்டாடுகள் வச்சுருக்கோம். அதுங்களுக்கு வந்து மழை காலத்தில் வெளியில் போய் மேய முடியாது. ஏன்னா நம்ம பரண்மேல் வளத்தில் காட்டில் ஃப்ரீ ரேஞ்சில் விட்டு தான் ஆட்டுங்களையும் வளர்த்துறோம். அதுங்களுக்கு மழை காலத்தில் உணவு தேவைப்படும் போது நம்ம இந்த தெவரஞ்செடிலாம் பிடுங்கி கூட கட்டிக்கலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ப்ரீடர் தனியாக நிற்கிறாரு, ப்ளஸ் ஒரு 4-5 ஃபீமேல் இருக்காங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டில் இருந்து இந்த பக்கம் அந்த தீவன காடு தெரியுது பார்த்திங்களா, அங்கே வரைக்கும் போய் அங்கே கரையான்லாம் இருக்கும் நிறையா. அதே மாதிரி பூச்சி நிறையா இருக்குங்க அந்த இடத்துல. அங்கே வரைக்கும் போய் ப்ரீடும் ஆகுவாங்க, உணவு முறையும் காலையில் எடுத்துக்குவாங்க. எடுத்துகிட்டு இப்போ வீடியோ எடுக்கிறனால இங்கே பக்கமாக வந்துட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷெட்டு பக்கமாக தெரியுது. ஆனால் அவர் காலையில் ஒரு 6 to 8 மணி ரேஞ்சு வரைக்கும் அவர் அங்கே தான் இருப்பாருங்க. அங்கே தான் ப்ரீட் ஆகிட்டு இருக்கோம். எல்லா சேவலுமே நம்மளுக்கு தனித்தனியாக ப்ரீட் ஆகிறது தாங்க. எல்லாமே பக்கத்தில் ப்ரீட் ஆகாது. ஒரு சேவல் ஒரு சைடு போயிடும். ஏன்னா நம்மளோட ஃபீமேலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால அங்கங்கே தனித்தனியாக ப்ரீட் ஆகிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குப்பை குழிங்க இப்போ காட்டுறது. நம்ம எருமைங்கள்லாம் நம்ம ஃபார்மில் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதுங்களோட சாணங்கள்லாம் இங்கே தான் கலெக்ட் பண்ணி வைக்கிறோம் நம்ம தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. இங்கேயும் பார்த்திங்கன்னா கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக உணவெல்லாம் பொறுக்கிட்டு புழு பொறுக்கிட்டு நல்லா இருக்கும். இதனாலே நம்ம கோழிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நோய் எதுங்கிறது வராதுங்க. அதே மாதிரி நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு சைஸும் வருங்க. இந்த அளவுக்கு ஓப்பன் ரேஞ்சில் இருக்கும்போது நம்ம கோழிங்க கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குற சைஸ் வரும். இன்னொன்று பார்த்திங்கன்னா சைஸுங்கிறது எப்படின்னா நம்மளுக்கு 8 மாதத்துலேயே மேக்ஸிமம் 4 கிலோ தொட்டுருதுங்க. ஓரளவுக்கு எல்லா பட்டாவுமே தொட்டுது. ஒரு சில பட்டா ஒரு 3.5 கிலோ நின்று போயிடுது. மற்றபடி எல்லாமே ஒரு 4 கிலோ ரேஞ்சு வந்துடுதுங்க. இப்போது 10 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் எல்லா கோழியும் அணைஞ்சிருக்கும். காலையில் ஒரு 10 மணிலேருந்து 3 மணி வரைக்குமே இங்கே தான் இருப்பாங்க. அதுங்களுக்காக விட்ட தண்ணி தான் இது. இங்கே இந்த லைனில் வந்து தென்னை மரங்களும் இருக்குது. தென்னை மரத்துக்கு இருக்கும்போது தண்ணி விடும்போது தான் கோழிங்களும் நல்லா சைஸ் வரும். இன்னொன்று சைஸுங்கிறது என்னென்னா கூலிங்காக இருக்கணும். கோழி வளர்த்துற இடத்துல வந்து நம்ம கூலிங்காக வச்சுருந்தோம்னா மட்டும்தான் கோழிங்களுக்கு உண்டான உணவு முறை ப்ளஸ் அந்த கூலிங் இருக்கிறனால தான் நம்ம கோழிங்க வந்து சைஸ் எந்திரிக்கும். உங்களுக்கு பார்க்கல தெரியும் எல்லாமே இந்த தண்ணிக்கிட்டு தான் நிற்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி வரைக்குமே இந்த வேப்ப மரம் இந்த வாழைக்கட்டை இந்த இடத்துல தான் படுத்திருப்பாங்க. அப்போ தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு உணவு எடுக்க போகிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வெளியில். இப்போ கிட்டத்தட்ட டைம் பார்த்திங்கன்னா ஒரு 3 மணிக்கு பக்கமாக ஆயிடுச்சுங்க மதியானம். இது வந்து இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் போடுற ஃபீடுக்காகவும் ப்ளஸ் காட்டில் போய் சுற்றிட்டு வருவாங்க. குறைஞ்சது ஒரு 5 மணி வரைக்கும் காட்டில் தான் சுற்றிட்டு வருவாங்க. 5 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கம் வந்துடுவாங்க. ஏன்னா காலையில் ஒரு டைமு உணவு முறை நாம் கொடுத்துருவோம். அது இல்லாமல் ஈவினிங் 4 to 5 இல்லை 5 to 6 அவங்க அணையிற டைமில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபீடு கொடுத்துருவோங்க எல்லா கோழிக்குமே. என்ன தான் வெளியில் எடுத்துகிட்டு வந்தாலும் நாமளும் கொஞ்சம் குறிப்பிட்ட ஃபீடு கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் கரெக்டாக டிவார்மிங் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேக்சின் பண்ணுறது எல்லாமே பண்ணணும். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஃபீடுக்காக தான் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஃபீடு கொடுத்தாச்சுங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி இருக்கும். ஃபீடு கொடுத்தாச்சு. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்காங்க, ஃபீடு எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம இந்த மாதிரி டைமில் தான் நம்ம இங்கே செக் பண்ணுறது நம்ம கோழிங்களை ஏதாவது குறுகி இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது நோய் எதாவது இருக்கா அந்த மாதிரி நம்ம செக் பண்ணிக்குவோம். ஏன்னா ஒரு கோழி 2 கோழின்னு இருந்தால் நம்ம மேக்ஸிமம் செக் பண்ண தேவையில்லை. ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நம்ம கோழி அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக செக் பண்ணி தான் ஆகணும். செக் பண்ணி அவங்களை தனிமையில் எடுத்து வச்சா அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை கொடுக்கணும். பட் நமக்கு வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வரதில்லைங்க. ரொம்ப ரேராக வரும்.
வரும். ஆனால் ரொம்ப ரேராக வரும். வந்தாலும் மேக்ஸிமம் காப்பாற்றிடலாங்க. இங்கே நம்ம ஃபார்மில் இருக்க ஒரே பிரச்சனைனா நாய் தொல்லைங்க. அதுதான் பிரச்சனை. வேறு மற்ற நாய்ங்க வந்து பிடிச்சிட்டு போயிடும் ஃபென்சிங் இல்லாதனால. இப்போ வந்து நம்ம மாட்டுக்கும் தீவனப்புல்லாம் எடுத்தாந்து போட்டாச்சுங்க. இப்போ எல்லாம் அந்த தீவனப்புலையும் சாப்பிட்டுக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பசுந்தீவனமும் கிடச்ச மாதிரி இருக்கும் நம்மக்கிட்ட. அவங்க வெளியில் போய் காட்டில் எடுக்கனாலும் நம்ம ஈவினிங் டைம் ரெகுலராகவே நம்ம எருமைங்களுக்கு வந்து பசுந்தீவனம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால் அவங்களுக்கு தீவனம் பசுந்தீவனமும் கிடச்சிக்குது, ப்ளஸ் நாம் கொடுக்குற அடிஷ்னல் தீவனமும் கிடச்சிக்குது. அவங்க வெளியில் ஃப்ரீ ரேஞ்சிலையும் போய் இருந்துக்கிறாங்க. அதனால் வந்து நல்ல ஆக்டிவாக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு கிடைக்கிற உணவு முறைகள் எல்லா விதமான உணவு முறைகளும் கிடைக்கிறனால நல்ல சைஸ் இருக்குது. இதனால தான் நம்ம ஃபார்மில் க்ரோத் இருக்குங்க. ஆனால் இடையில வந்து ஒரு 3 மாதம் டு 4 மாதம் மழை இல்லாத டைமில் மட்டும் பசுந்தீவனம் வந்து குறைங்க. அந்த டைமில் தான் நம்ம பேட்ச் சைஸு கொஞ்சம் குறைஞ்சி வரும். அதாவது நம்ம இப்போ 8 மாதத்தில் 3.5 கிலோ 4 கிலோ சொன்னது வந்து அந்த ஒரு 3 மாதத்தில் வர பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் நாம் ரிங்கில் போட்டு உடம்பு கரெக்டான உணவு முறை கொடுக்கும்போது அதுக்கு உண்டான சைஸ் வந்துருங்க. இதுதான் நம்ம ஃபார்மு. சுற்றியும் பார்த்திங்கன்னா ஒரு 50 ஏக்கராக்கு மேலே இருக்குங்க. வீட்டு ஃபார்மை சுற்றி ஒரு 50 ஏக்கரா இருக்கும். இங்கே வந்து ஃபென்சிங்கோ எதுவும் கிடையாது. ஃப்ரீ ரேஞ்சு தாங்க. எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அவருக்காக இந்த காட்டுறதுக்காக தான் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டோம். நம்ம உணவு முறைகள் ப்ளஸ் நம்ம ஃபார்ம் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.